சாஸ்திரங்கள் காட்டிய அந்த பேருண்மை பிரகாரம் தையல் தைத்தல் ஒரு நூலை வைத்து எப்படி மற்றொன்றை நாம் இணைத்து கொண்டு வருகின்றோமோ, இதுபோன்று இந்த வாழ்க்கை நிமித்தம் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் எதனுடன் எதை இணைக்கின்றோமோ அந்த இணைத்த நிலையில் கொண்டுதான் அதனுடைய செயல், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பலன்களும் கிடைக்கும். ஆகவே நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த தையல் தைத்தல் என்று சொல்வது போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு, அருள் மகரிஷிகளின் உணர்வு கொண்டு, நமது குருநாதர் காட்டிய அந்த அருள்வழியின் துணை கொண்டு, எல்லா மகரிஷின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொழியும் இதையே நாம் இணைத்து, இதை வைத்து தைத்து, இதை கொண்டு நாம் ஒவ்வொன்றிலும் நாம் இணைந்து கொண்டால் இந்த பேரருள் பேரொளி உணர்வுகள் இருளை போக்கிடும் சக்தியாக, அருளை பெருக்கிடும் சக்தியாக, நமக்குள் பேரின்பத்தை உருவாக்கிடும் சக்தியாக, பேரானந்த நிலை என்று உயிரோடு ஒன்றி ஏகாந்தமாக வாழக்கூடிய அரும்பெரும் சக்தியாக வருகின்றது. அதைத்தான் இணைத்தல் தைத்தல் என்று சொல்லி அந்த ஒரு சொல்லுக்குள் நாம் இணைக்க வேண்டியதனுடைய அவசியத்தை கொண்டு அதை இணைக்கும் நிலையைத்தான் ஞானிகள் சொல்லி இருக்கின்றார்கள். அழித்திடும் நிலையோ மற்ற நிலைகளை சொல்லவில்லை. ஆனால் எதை வைத்து இணைக்க வேண்டும்? துருவ நட்சத்திரத்தின் உணர்வை வைத்து இணைக்க வேண்டும். ஆனால் நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் துருவ நட்சத்திரத்தோடு இணைந்து இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் துருவ நட்சத்திரத்தை இணைத்து கொண்டே வர வேண்டும். அதை ஒரு பயிற்சியாக இதுவரை நாம் செய்யவில்லை என்றால் இனிமேலாவது நாம் அன்றாடம் உணவு உட்கொள்ளும் பொழுதும் சரி, நாம் தாகத்திற்கு நீரை அருந்தும் பொழுதும் சரி, அது ஒரு நிமிடம் உற்று பார்த்து கண்ணின் நினைவு உயிரோடு கொண்டு நினைவு விண்ணிலை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரல் இந்த நீரிலே படர வேண்டும் அல்லது இந்த உணவிலே படர வேண்டும். சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதற்குள் துருவ நட்சத்திரத்தின் உணவை கலந்து அதை இணைத்து அதை நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி எல்லா அணுக்களுக்கு நேரடியாக இணைத்து இந்த ஒளியை பாய்ச்சி இந்த அருளை பெருக்கி அருள் சக்தியாக மாற்றி அமுதமாக மாற்றி நாம் எந்த நேரம் நீரை பருகினாலும் அல்லது மற்ற உணவு பதார்த்தங்களை உட்கொண்டாலும் அல்லது உணவு உட்கொண்டாலும் சரி, மீண்டும் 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 அந்த உணவிலே அந்த நீரிலே இந்த அருள் உணர்வுகளை இணைத்து இந்த உணர்வின் சுவாசத்தை நாம் முதலிலே கவர்ந்து நம் உமிழ் நீராக இந்த உலோகமாக மாற்றும் பழக்கம் வந்துவிட்டால் நாம் உணவாக உட்கொள்ளும் அனைத்துமே அந்த துருவ நட்சத்திரமாக, அந்த துருவ நட்சத்திர உணவாக, அந்த உணர்வே உணவாக மாறி அதற்கொப்பு உமிழ் நீர்கள் சுரந்து அது இந்த உலோகமாக மாறி இணைத்தல் தைத்தல் ஆக நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு நாம் உணவாக எடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த உணர்வே துருவ நட்சத்திரமே உணவாக உடல் உறுப்புகளுக்கு அந்த உருவாக்கிய அணுக்களுக்கு கிடைத்து துருவ நட்சத்திரம் அகண்ட அண்ட எது வந்தாலும் இப்பொழுது அது மாற்றி ஒளியின் சுடர் என்றால் குணத்தான் இங்கே திரும்ப மீண்டும் மீண்டும் எந்த துருவத்தின் வழி பெரிதொரு உணர்வுகள் இந்த பூமிக்குள் வருகின்றதோ அந்த பாதையிலே அந்த எல்லையிலே அவன் இருந்து பூமிக்குள் வரக்கூடிய அனைத்துமே அவன் ஒளியின் உணர்வாக என்றால் அதை உணவாக எடுத்து அவன் ஒளியாக மாற்றிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்வது போன்று நாமும் இந்த வாழ்க்கையிலே நாம் உணவாக வந்தாலும் சரி உணர்வாக வந்தாலும் சரி அதையெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு அதை நமக்கு உகந்த உணவாக மாற்றி அந்த சக்தி வாய்ந்த ஆற்றலாக துருவ நட்சத்திரம் எப்படி என்னால் அகசியனை பற்றி சொல்லப்பட போகும்போது அவன் வாதாபி என்ற அரக்கனையும் அவனுடைய சகோதரனை அவன் எப்படி அதை ஜீரணித்தான் ஒளியாக மாற்றினான் என்று சொல்வது போன்று துருவ நட்சத்திரம் அகண்ட அண்டத்தில் வருவதை அது ஜீரணித்து ஒளியாக மாற்றுவது போன்று நாம் உணவாக உட்கொள்வது அனைத்திலும் நாம் நீராக அறிந்தினாலும் சரி அல்லது வேற எந்த பொருள் நாம் உணவாக உட்கொள்ளும் அனைத்திலுமே துருவ நட்சத்திரத்தின் உணவை கவர்ந்து கலந்து இணைத்து அதை நமக்குள் உடல் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கு அதை இணைத்து உடல் உறுப்புகளை உருவாக்கிய அனைத்துமே துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி வாழும் நிலையாக துருவ நட்சத்திரமே நமது எண்ணமாக, துருவ நட்சத்திரமே நமது உணர்வாக, துருவ நட்சத்திரமே நமது பார்வையாக, துருவ நட்சத்திரமே நமது சொல்லாக அனைத்திலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை கலந்து உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களை அந்த ஒளிபெறும் உணவின் அறிவாக அந்த பேரருளாக மாற்றி நம் பார்வை, நம் சொல், நம் செயல் நம்மிடம் இருந்து வெளிப்படக்கூடிய அனைத்துமே துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் உணர்வு கொண்டு பேரருள் பேரொழியாக மாற வேண்டும் என்று நாம் ஏங்கி ஒரு நிமிடம் தியானிப்போம். ஞான குருவை எண்ணி மாமகர் ஈஸ்வர குருவன் அவர் கொடுத்த சகல உபதேசங்கள் பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தை குருநாதர் எப்படி அவர் மாமகர் ஈஸ்வர குரு அவர் கடைசியாக காட்டினார், இதுபோன்று நாம் வடிகட்டி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நம் எண்ணத்தால், உணர்வால், சுவாசத்தால், மூச்சால், உணவால் அனைத்திலும் இதை கலந்து நம் உடலுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரொழி நாம் சிருஷ்டிப்போம். அதை சிருஷ்டித்து அலைகளாக பரப்புவோம், மூச்சலைகளாக பரப்புவோம். ஒரு நிமிடம் ஏங்கி தியானிப்போம்.
இது போன்று நாம் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினோம் என்றால் நம் உடல் உறுப்புகளில் ரத்தங்களிலும் சரி, மற்ற உறுப்புகளிலும் சரி, மற்ற அணுக்களுக்களும் சரி, அனைத்துமே நண்பனாக்கும் உணர்வுகள் வருகின்றது. நாம் மீண்டும் மீண்டும் இந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி அது நீரையோ உணவையோ உட்கொண்டு பழகும் பொழுது இந்த நினைவு உள்ளுக்குள் சென்று பதிவாகி மீண்டும் அதே நினைவுகள் நமக்குள் ஓட எதிர்மறையான உணர்வுகளும், பகைமையூட்டு உணர்வுகளும், நோய்வாய்ப்படும் உணர்வுகளும், இந்த விஞ்ஞான அறிவால் சொல்லக்கூடிய கடுமையான சிந்தனையற்ற விஷமான எதிர்மறையான எத்தனை எண்ணில் அடங்காத நம் மனதை, நம் எண்ணத்தை, நம்முடைய செயலை குலைக்கக்கூடிய எதிர்மறையான ஈரலான உணர்வுகள் அனைத்துமே அது இந்த பேரருள் என்று இணைந்த பின் அது நமக்குள் செயலற்றதாக மாறி நமக்குள் தெளிந்து வாழ செய்யும் சக்தியாக அந்த அகஸ்தியன் அவன் எப்படி அது நஞ்சை ஜீரணித்தானா, அது மீறி வருவதை ஒளியாக மாற்றினானா, அது நமக்குள் எது வந்தாலும் சரி அதை பஸ்பமாக்கி பேரொழியாக மாற்றக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த உணர்வாக இது மாறும். நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களும் இந்த பேராற்றல்கள் நமக்குள் பெருகும். துருவ நட்சத்திரம் நமக்கு மிக மிக சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசமாக மாறுகின்றது. அவை இது போன்று நாம் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இதை செயல்படுத்தும். இந்நேர வரை நாம் சொன்ன ஒவ்வொன்றாக சொன்ன நிலைகளை கணவன் தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்றும், மனைவி தன் கணவனுக்கு கிடைக்க வேண்டும், தன் குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்றும், தன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பெற வேண்டும் என்று, உலகில் வாழும் அனைத்து மக்களும் பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் நாம் ஏங்கி தியானிப்போம். குருநாதர் சொன்ன அந்த வேக வைக்கக்கூடிய உணர்வுகள், நம் ரத்தத்திலே உயர்ந்த சக்தி வாய்ந்த உணர்வை சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல்கள், நாம் எது வந்தாலும் பேரொழியாக உருப்பெற செய்யக்கூடிய ஆற்றல், துருவ நட்சத்திரமே நமக்குள் முழுமை என்று நம்முடைய எல்லை, நம்முடைய ஈர்ப்பட்டத்தில் நாம் சுழல வேண்டும், துருவ நட்சத்திரமாக மாற வேண்டும் என்று சொன்ன ஒவ்வொன்றையும் மனைவிக்கு கிடைக்க வேண்டும், கணவனுக்கு கிடைக்க வேண்டும், தன் குடும்பத்தில் அனைவரும் பெற வேண்டும், குழந்தைகள் பெற வேண்டும். நாம் தொழில் செய்யும் இடங்களிலோ, நாம் பார்க்கும் இடத்திலோ, அல்லது அன்றாட டிவியோ, பத்திரிகை, எங்கெங்கெல்லாம் நாம் யாரையெல்லாம் தொடரும் எல்லோருக்கும் இந்த அல்சக்தி கிடைக்க வேண்டும் என்று ஒரு நிமிடம் நாம் இயங்கி தியானிப்போம். ஞானகுரு உபதேசித்த அந்த பேரொளி உணர்வு, உபதேச வாயிலாக கொடுத்த அந்த நுண்ணிய உணர்வுகள் அனைவருக்கும் அது கிடைத்து அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் ஒரு அங்கமாக அவர்கள் அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஆயுள் கால மெம்பராக என்றுமே அந்த அருள்வட்டத்தில் இணைந்து வாழும் அந்த தகுதி பெற, அந்த பாக்கியம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஞானகுரு அருள்சக்தி மாமகர்ஷி ஈஸ்வரா குரு அருள்சக்தி இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிராத்மாவும் பெற்று அனைவரும் அந்த மகர்ஷின் அல்வட்டத்தில் மகிழ்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அந்த துருவ நட்சத்திரம் வேறல்ல, நாம் வேறல்ல. இந்த உலக மக்கள் அனைவருமே அந்த துருவ நட்சத்திரத்தில் அனைவரும் இணைந்த நிலையாக நாம் அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் இணைந்திருப்போம். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் அனைவரும் ஒன்றி வாழ, இணைந்து வாழ நாம் தியானிப்போம், தவம் இருப்போம். அந்த பேரொளி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் இனி ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த அருளை பெற இருளை போக்கிடும் சக்தியாக அந்த இருளை வென்ற துருவ நட்சத்திரத்தின் பேரொளி நாம் சதா அந்த துருவ நட்சத்திரமே நம்முடைய நினைவாக, உணர்வாக, சொல்லாக, பார்வையாக, மூச்சாக அமைந்திட நாம் ஒரு பயிற்சியாக எடுத்து உயிரான ஈசனிடம் வேண்டி நம் உடலுக்குள் இந்த லோகமாக மாற்றி உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் ஆறாதறிவு சேவர் கொடியோனே நாளை நடப்பதை இன்றே அறிவிக்கக்கூடிய அந்த வெளிச்சமாக வழியறிந்து செயல்படும் நிலையாக துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் நாம் அனைவரும் இணைந்து வாழும் நிலையாக, உலக மக்களை இணைந்து வாழ செய்யும் சக்தியாக, அந்த ஆறாவது 7வது நிலையாக நாம் பேரொழியாக நாம் உருவாக்குவோம். அது நாம் உறுதியாக சபதமாக எடுத்துக்கொள்வோம். துருவ நட்சத்திரமே நமது எல்லையாக, துருவ நட்சத்திரமே நமது மூச்சாக, துருவ நட்சத்திரமே நமது பார்வையாக அமைய வேண்டும் என்று எல்லா மகரிஷிகளும் வேண்டி தியானத்தை நிறைவு செய்யும். ஓம் ஈஸ்வரா குருதேவா.